ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மணி. இன்னைக்கு சூர்யா 38, அதாவது சூர்யா சார் நடித்த 38வது படமான சூரரை போற்றுன்ற ஒரு படத்தை பற்றி ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சூர்யா சாரினுடைய ஃபேனாக நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சூர்யா சார் ஒரு நல்ல ஹியூமானிட்டேரியன், ஒரு ஸ்மார்ட் பர்சன், நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு நடிகர். ஸோ நல்ல ஒரு டெண்டன்சி. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக யாருன்னு பார்க்கும்போது அவருடைய தந்தை சிவகுமார் சார் தான். அவரை நல்லபடியாக அவர் வளர்த்துருக்காரு. இந்த நல்ல ஒரு டெண்டன்சி, இந்த ஹியூமானிட்டேரியனால் சினி ஃபீல்டில் அவருக்கு நல்ல ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் மூலமா அவர் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தில் ஒரு பகுதியை அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக சமுதாயத்தில் ஏழை எளிய நல்லா படிக்கக்கூடிய நல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்டூடெண்ட்டாக செலக்ட் பண்ணி உயர்மட்ட படிப்புக்கு அவர் வந்து உதவி செஞ்சுட்டு வராரு. அதனால் நான் இந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். சூரரை போற்றுன்ற ஒரு படம் யார் எடுத்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது சூர்யா சாருடைய 2D என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் எடுத்திருக்கு. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது சுதா கொங்கரா. இதுக்கு யார் கதாநாயகின்னு பார்க்கும்போது அபர்ணா பாலமுரளி, இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ். இந்த படம் எதை மையமாக வச்சு எடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஐபி, அதாவது ஜிஆர் கோபிநாத் என்ற ஒரு விஐபியினுடைய லைஃப் பேக்ரவுண்டை வச்சு தான் கண்டிப்பாக இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. யார் இந்த ஜிஆர் கோபிநாத் என்ற ஒரு விஐபி, அவரை பற்றி ஷார்ட்டாக ஒரு 2 லைன்ஸ் நான் சொல்லி முடிச்சிடுறேன். இவர் ஒரு இந்தியன் மிலிட்ரி கேப்டனு, இவர் ஒரு ரைட்டர், இவர் என்டர்பிரனர், இவர் ஒரு பொலிட்டீஷியன். என்டர்பிரனர்னு சொல்லும்போது சாதாரண ஒரு குடிமகனும் விமானத்தில் பறக்கலான்னு சொல்லிட்டு ஒரு விமானத்துறையில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தின ஒரு என்டர்பிரனர். ஸோ இது போதும் அவருடைய ஸ்டோரி. ஸோ இந்த சூரரை போற்றுன்ற ஒரு படம் ரசிகர்களிடையே கொண்டு வர்றதுக்கு சூர்யா சார் என்ன விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாருன்றதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த படம் ஏப்ரல் மாதமே எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த படத்தை வெளியிடுறதுக்கு தியேட்டர் இல்லை, எல்லா தியேட்டரும் க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னு பார்க்கும்போது கொரோனா பேண்டமிக்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ நாளுக்கு நாள் இந்த கொரோனா பேண்டமிக் அதிகரிச்சிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போதைக்கு தேட்டர் திறக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு சூர்யா சாருக்கு தெரிய வருது. அதனால் இந்த படத்தை அமேசான் பிரைம் நிறுவனத்தின் மூலமா ஓடிடியில் ரசிகர்களுக்கு கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையில் இந்த படத்தை விற்க முன் வந்திருக்காரு. இந்த படம் அக்டோபர் 30 வெளியிட போகிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஓரளவுக்கு மார்ஜினல் லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை நம்ம இப்போத்தையே வெளியிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன் வந்திருக்காரு. ஏன்னு பார்க்கும்போது இந்த படத்தை எடுத்த, இந்த படத்தில் நடிச்சிருக்கிற, இந்த படத்தில் டெக்னீஷியன்ஸு அவங்களுக்குலாம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன் வந்திருக்காரு. என்ன அவர் சொல்கிறாருன்னு கேட்டால், நாம் நடிகனாக இருந்து முடிவெடுக்கிறத விட ஒரு தயாரிப்பாளராக இருந்து நான் கண்டிப்பாக இந்த தருணத்தில் நான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை அமேசான் பிரைம் ஓடிடியில் ஒரு வெளியிட முன் வந்திருக்காரு. ஸோ இதுக்கடையில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது தியேட்டர்ஸ் உரிமையாளர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பொன்மகள் வந்தால்ன்ற படத்தையும் சூர்யா சாரினுடைய 2D என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் எடுத்திருக்கு. அப்போ இந்த ஓடிடியில் வெளியிட்டிருக்காரு. அப்போ பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார். அதே மாதிரி இப்பயும் ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ இதனால் நிறையா லாஸு ஃபீல் பண்ணுறதா, நிறைய லாஸ் அனுபவிக்கிறதா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தியேட்டர்ஸ் ஓனர்ஸும் அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் சூர்யா சார் அவருடைய கருத்தை ரசிகர்களிடையே ஒரு முக்கியமான ஒரு ஒப்பீனியனாக முன் வச்சிருக்காரு. என்னன்னு பார்க்கும்போது இந்த கொரோனா பேண்டமிக் சீசனில் கண்டிப்பாக தேட்டர் திறக்க மாட்டாங்க. அப்படியே திறந்தாலும் ரசிகர்கள் முன்ன மாதிரி தேட்டரில் ஃப்ரீயாக படம் பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு ரோவில் 2 சீட்டுக்கு இடையில் கண்டிப்பாக ஒரு சீட்டு எம்டியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரோவில் ஆடியன்ஸ் உட்காந்தாலும் அடுத்த ரோ கண்டிப்பாக அந்த ரோ எம்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பல சட்டத்திட்டங்களை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முன்வைக்கிது. இதனால் 1000 ஆடியன்ஸு உட்காந்து பார்க்குற ஒரு தேட்டரில் கண்டிப்பாக 400க்கும் குறைவான ஆடியன்ஸ் தான் உட்காந்து பார்ப்பாங்க. இதனாலேயும் லாஸ் நிறையா வரும்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்த்து தான் இந்த படத்தை அமேசான் பிரைம் ஓடிடி மூலமா ஒரு ரசிகர்களுக்கு கொண்டு வரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. மேலும் அவர் ரசிகர் என்ன சொல்ல வராருன்னு கேட்டால், இந்த பேண்டமிக் சீசன் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். கூடிய சீக்கிரத்தில் தேட்டர் திறப்பாங்க. அதுக்குள்ளே நான் ஒரு சில நல்ல படங்கள் நடித்து கண்டிப்பாக ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை நான் ஃபுல்ஃபில் பண்ணுவேன். அதனால் ரசிகர்கள் எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளம் மூலமாக அவருடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. எப்படியா இருந்தாலும் இந்த படம் நல்ல ஒரு வெற்றியை பெறணும். ஏன்னு பார்க்கும்போது இந்த சூரரை போற்று படத்தின் மூலமாக வருகின்ற வருவாயிலிருந்து 5 கோடி ரூபாய் எடுத்து
இந்த கொரோனா நோய்க்கு எதிராக செயல்படுன்ற பீப்புளுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனாலேயும் இந்த படம் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ வெரி மச்.